ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கான ஃபிஷிங் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அது போக்கிலே தான் வரணும். இன்றைக்கி நிறைய ரோகு மீன் கிடைச்சது. ஸோ எல்லாமே நல்ல சைஸ் தான். இது நல்லா மழை பெஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஏரியிலேருந்து பார்த்திங்கன்னா நிறைய ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ அந்த டைமில் போய் சும்மா ட்ரை பண்ணது. கிடைச்சிது மீன் கிடைக்காம இல்லை, நல்லாவே கிடைச்சிது மீன். ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஃபிஷ்ஷிங் பைட் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக பைட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த சேம் பைட் தான் நாங்கள் யூஸ் பண்ணி இங்கேயுமே ஃபிஷ்ஷிங் பண்ணியிருக்கோம். ஸோ பைட்டு எப்படி பண்ணணும், அந்த விஷயம் என்னென்ன யூஸ் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த மாதிரி பைட்டு யூஸ் பண்ணி கண்டிப்பாக அந்த மாதிரி மீன்கள் பிடிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மீன் நிறையவே கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, பட் நல்லா ஹூக் ஆகிடுச்சு அது. ஸோ நல்லா லாக் சரியான லாக். ஸோ அதனால் மிஸ் ஆகலை. பாருங்களேன். நண்பர் பசுபதி அந்த மீன் எப்படி விளையாட விட்டு கொஞ்சம் நேரம் நல்லா டயர்டாகிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் கரையில் ஏற்றுவார். ஸோ அது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இந்த மிஸ்டேக் மீன் கிடைச்ச உடனே தூக்கிடணும் கரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஈவன் நானுமே அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மீன் லாக் ஆகிடுச்சுன்னா அதை கொஞ்சம் நேரம் நல்லா சுத்த விடுங்க. அது டயர்டாகிடும். ஸோ அப்போ தான் ஈஸியாக இருக்கும் மீன் மேலே ஏற்றுறதுக்கு. நம்ம பசுபதி அப்படி தான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இதெல்லாமே ஒரு லேர்னிங் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் எல்லோரும் கற்றுக்கலாம். பாருங்கள். சாவரிக்கு வீட்டுக்கேண்டப்பா இந்த மாதிரி செட்டிங் கரெக்டாக இருக்கணும். சும்மா ஏன்னா தானே வரக்கூடாது. செட்டிங் பிளானிங் கரெக்டாக இருந்து பிடிக்கணும். சின்ன சைஸ் தான். இந்த மீன் மிஸ் ஆகிடுச்சுங்க. இது சரியாக லாக் ஆகலை. ஸோ லாக்கு ரொம்பவே முனையில் இருந்துச்சு, அதனால் மிஸ் ஆகிடுச்சு. பட்டு அதுக்கப்புறமா மீன் பிடிச்சிட்டோம், நிறைய மீன் பிடிச்சிட்டோம். இந்த மீன் தான் ஒரே ஒரு மீன் மிஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 மீன் பிடிச்சிட்டோம். பாருங்கள். ஸோ இதுவுமே நல்ல சைஸ் தான். ஆக்சுவலாக எல்லாமே நிறைய சைஸ், நல்ல சைஸுங்க. அந்த மிஸ் ஆன மீனை தவிர பிடிச்ச மீன் எல்லாமே நல்ல பெரிய பெரிய சைஸ் தான். பாருங்கள். Big mean. cover end vacha. Okay. ஸோ ஃபைனலாக நாங்கள் ஒரு
2-3 வீடியோ தான் எடுத்தோம் ஃபிஷ்ஷிங் பண்ணுறது. ஆக்சுவலாக வந்து ஒரு 7 மீன் கிட்ட பிடித்தோம். பட் எல்லாத்தையும் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நம்ம சேனலை வந்து லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம சேனல் முடிஞ்ச வரைக்கும், உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் கொஞ்சம் க்ரோ பண்ணி விடுங்க. ஸோ இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கோம். ஸோ நீங்கள் க்ரோ பண்ணி விடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுறீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி gift கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய பார்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா எங்களுடைய பார்ட் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ பாருங்கள், கரெக்டாக ஒரு 7 மீன் 8 மீன் பிடித்தோம். அதில் ஒரு மீன் மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் ஃபைனல். ஸோ இன்றைக்கி மீன் வேட்டை நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.